Welcome to I Am Possible channel. In this video, we are going to discuss morphology in linguistics. So before going to that class, kindly share, comment, subscribe our channel. It will be very useful those who are studying under Bharatdasan University. So morphology in linguistics. What is morphology? Morphology na enna na study of forms. வேர்ட் ஃபார்மேஷன் எப்படி வந்து வார்த்தைகள் உருவாகுது தென் அதோட காம்போனன்ஸ் ஆஃப் கிராமர் இட் இஸ் கன்சிடர் அஸ் அ மேஜர் காம்போனன்ஸ் ஸோ ஹவு த வேர்ட் ஸ்ட்ரக்சர் வந்து வார்த்தை அமைப்பு எப்படி இருக்குது தென் இஸ் த ஸ்டடி அண்ட் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் வேர்ட் ஃபார்மேஷன் ஸோ எப்படி வார்த்தைகள்லாம் உருவாகுதல் அந்த அப்படின்றதுதான் மார்ஃபாலஜியில் நம்ம படிக்க போகிறோம் ஸோ அதில் வந்து மார்ஃபியூம் அப்படின்றது என்னன்னா இட் இஸ் த மினிமல் யூனிட் ஆஃப் கிராமட்டிக்கல் ஃபங்க்ஷன் வேர்ட்ஸ் ரெண்டாக பிரிப்போம் கண்டென்ட் வேர்ட் ஃபங்க்ஷன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கண்டென்ட் வேர்ட்ஸ்லாம் என்னென்னா பார்த்தீங்கன்னா அட்வெர்ப் அட்ஜெக்டிவ்ஸ் நவுன் வெர்ப் இதெல்லாம் வந்து கண்டென்ட் வேர்ட்ஸ் ஃபங்க்ஷனல் வேர்ட்ஸ்னால் பீப்புள் கிளாஸ் ரூம் இதெல்லாம் ஃபங்க்ஷனல் வேர்ட்ஸ் ஸோ மார்ஃபியூம் அப்படின்றது இட்ஸ் த ஸ்மாலஸ்ட் யூனிட் கன்சிஸ்டிங் ஆஃப் அ வேர்ட் சச் அஸ் மேன் ஓ வேர்ட் எலமெண்ட் சச் அஸ் இடி இன் வாக்ட் வாக் இஸ் அ வேர்ப் ஸோ கண்டென்ட் வேர்ட் Then if you add ed, it will be formulated in past tense. சரிங்களா அது past tense ஆ மாறிடுது இந்த மாதிரி அந்த ஸ்மாலர் யூனிட்டை பற்றி நம்ம படிச்சுக்கிறதுக்கு பேர் தான் என்னதுன்னா மார்ஃபியூம் அந்த அது வந்து மார்ஃபாலஜி கீழே வரும் ஸோ மார்ஃபியூம் அப்படின்றத எப்படி டிவைட் பண்ணுவாங்கன்னா ஃப்ரீ மார்ஃபியூம் பவுண்ட் மார்ஃபியூம் அகெயின் ஃப்ரீ மார்ஃபியூம் கேன் பி கிளாசிஃபைடு இன் டூ லெக்சிக்கல் மார்ஃபியூம் ஃபங்க்ஷனல் மார்ஃபியூம் bound can be classified under derivational inflectional so one by one we are going to discuss paaka porom so free morpheme meaning enna na it can stand alone as words by themselves adu vandu enna na thanithirundhu porul kodu the free adhaavadhu enna na meaning vandu adanal endha oru words oda seyraama thaniya adukku oru meaning irukku So, free morpheme வந்து two categories ஆ பிரிக்கிறாங்க lexical morpheme then functional morpheme so lexical னால என்னன்னா அந்த word purpose so stress இது வந்து lexical morpheme functional morphemeன்றது இந்த contextions articles இதெல்லாம் வந்து functional morphemes so free morphemes such as basic nouns adjectives verbs etc so I have given example that is lexical morpheme if you take girl it's a noun so it gives separate meaning so content words is considered as open class content words then functional words it considered as closed class if you taken that pronoun or preposition articles when it is in separate doesn't have any function it has along with the content words it has a functions so neenga pathinga na oru girl jump read idu noun verb adjective idhukku vandu thani thani meaning irukku ipo articles a and the idhukku vandu thani thaniyana meaning kedaiyadhu auxiliaries will shall idhukku meaning kedaiyadhu adu vandu oru content words oda serum bodhu dhaan adukku vandu adoda function ah vandu solrudhu will study appo in future la padipeenga adoda function ah solrudhu adanal adukku peru function morpheme ku innoru enna solvanga refer pannuvanga closed class nu solvanga adu further ah nama enna panna mudiyadhana divide panna mudiyadhu then lexical morpheme vandu open class ipo girl women seringa andha mari nama sollikitte pogalam then bound morpheme abindrathu enna na the prefix infix suffix இந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே தான் பவுண்ட் மார்ஃபியம் சொல்லுவாங்க இட் ஹாஸ் டூ கேட்டகரிஸ் இன்ஃபிளக்ஷனல் அண்ட் டெரிவேஷனல் ஸோ டெரிவேஷனல் மார்ஃபியம் அப்படின்னு என்னன்னு சொன்னீங்கன்னா த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ஆஃப் த வேர்ட் வென் ஆடட் டு த ஃப்ரீ மார்ஃபியம் பட் தேர் ஆர் சம் எக்ஸப்ஷன்ஸ் இஃப் யூ ஆட் தட் பே இஸ் அ வேர்ப் சரிங்களா அது ஃப்ரீ மார்ஃபியம் பேன்றது வேர்ப் அது ஃப்ரீ மார்ஃபியம் இப்போ அதோட மெண்ட் அப்படின்ற ஒரு வேர்டை நம்ம சேர்க்குறோம் ஒரு சஃபிக்ஸை சேர்க்குறோம் அப்ப அது என்னவா மாறுதுன்னா நவுனா மாறும் ஆனா என்ன செய்யாதுன்னா மீனிங் வந்து எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது பே பேமெண்ட் பே பேயர் பிங்க் பிங்க் கேஸ் மீனிங் சேஞ்சா இருக்காது அதோட அப்படியே கிளாஸ் மீனிங் அப்படியே தான் இருக்கும்
அந்த வேர்டு ஆட் பண்ணாலும் சஃபிக்ஸோ ப்ரிஃபிக்ஸோ இன்ஃபிக்ஸோ ஆட் பண்ணாலும் அது என்ன செய்யாது, மாறாது. இப்போ ப்ரிஃபிக்ஸ்னால் ஒன்று தெரியும், ப்ரீனா என்னென்னா முன்னு, சரிங்களா, முன்னாடி முன்னொட்டு. சஃபிக்ஸ்னால் அதோட பின் அட்ஜஸ்ட் அப்படின்ற வேர்டோட மென்ட் அப்படின்ற சஃபிக்ஸை சேர்த்துருக்கோம். இன்ஃபிக்ஸ் அப்படின்னா இன் பிட்வீன் டூ வேர்ட்ஸ், நவ் டேஸ் அதுக்கு பக்கத்தில் ஏ வருது இல்லையா, அதான் இன்ஃபிக்ஸ். ஸோ இது மூணும் சேர்ந்தது தான் நம்மளுக்கு பவுண்ட் மார்ஃபிம்னு சொல்லி சொல்கிறோம். நிறைய எண்ணற்ற பவுண்ட்னாலே எண்ணற்றன்னு அர்த்தம். டெரிவேஷ்னல்னால் மீனிங் அப்படியே தான் இருக்கும். தென் டெரிவேஷ்னல் மார்ஃபியம்க்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம், பே பேமெண்ட், பே பேயர், தென் பிங்க் பிங்கேஸ். இன்ஃப்ளெக்ஷனல் மார்ஃபியம் தட் யூஸ்டு டு இண்டிகேட் அஸ்பெக்ட் த கிரமட்டிக்கல் ஃபங்க்ஷன், அது வந்து கிரமட்டிக்கல் ஃபங்க்ஷனை மட்டும் சொல்லும், அதுக்கு பேர் தான் இன்ஃப்ளெக்ஷனல் மார்ஃபியம் சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பாய், பாய்ஸ், சரிங்களா. அப்பாஸ்ட்ரஃபிஸ் போட்டால் அது சிங்குலர் பாய்ஸ், பாய்ஸ் அப்படின்னா ப்ளூரல். கிளீன்ட் அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ், கிளீனிங்னா கண்டினியூஸ், சரிங்களா. ஹெவியர் அதாவது கம்பேரட்டிவ் டிகிரியில் சொல்கிறது, அந்த கிரமட்டிக்கல் ஃபங்க்ஷனை சொல்கிறது இன்ஃப்ளெக்ஷனல் மார்ஃபியம். தென் யூஸ் ஆஃப் டெரிவேஷனல் மார்ஃபியம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸில் வந்து நம்ம டெரிவேஷனல் மார்ஃபியம் யூஸ் பண்ணுறோம். இன்ஃப்ளெக்ஷனல் மார்ஃபியம்ஸ் வந்து இங்கிலீஷ் ஹாவ் எயிட் இன்ஃப்ளெக்ஷனல் மார்ஃபியம்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா நவுன், பொசசிவ் நவுன், ப்ளூரல் ஃபார்ம், வேர்பு, ப்ரொக்ரெசிவ் வேர்பு, பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அட்ஜெக்டிவ், கம்பேரிட் அட்ஜெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா கம்பேரேட்டிவ், சூப்பர்லேட்டிவ் டிகிரி. ஸோ இதுலலாம் வந்து இன்ஃப்ளெக்ஷனல் மார்ஃபியம்ஸ் இந்த மாதிரி இங்கிலீஷில் இருக்குது. தென் கான்ட்ராக்டபிள் மார்ஃபியம்ஸ், ஆக்சிலரி மாடல்ஸ் யூஸ் பண்ணுறப்ப அது என்ன செய்யணும், கான்ட்ராக்டட் இன்ஃபார்மல் ஸ்டைலில் சொல்லும். இப்போ ஐ வில் அப்படின்றத ஐ புட் அப்பாஸ்ட்ரஃபி எல்எல் போகணும், தே ஹேட், தே அப்படின்னு சொல்லும். ஸோ அந்த அதுக்கு வந்து கான்ட்ராக்டபிள் மார்ஃபியம்ஸ் சொல்லுவோம். அதாவது ஆக்சிலரியில் மட்டும் இந்த மாதிரியான வேர்ட் ஃபார்மேஷன் இருக்குது. அடுத்து ரூட் அண்ட் ஸ்டெம் வேர்ட், இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காகவே தெரியும். ரூட் வேர்ட்ஸ் ஆர் பேசிக் பார்ட் ஆஃப் அ வேர்ட் தட் கேரிஸ் மீனிங். ஃபார் எக்ஸாம்பிள் டீச்சர்னு சொல்லும், அதில் வந்து டீச் அப்படின்றது என்னென்னா ரூட் வேர்டு. ஈஆர் அப்படின்றது வந்து என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம டீச் அப்படின்றது ஸ்டெம், அது ரூட் வந்து ஈஆர் அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், ரூட் வேர்ட்ஸ் ஆர் த பேசிக் பார்ட் ஆஃப் அ வேர்ட் தட் கேரிஸ் மீனிங், ரூட் வேர்டுக்கு மீனிங் இருக்கும், சரிங்களா. ஸ்டெம் வேர்டுக்கு வந்து அந்தளவுக்கு மீனிங் இருக்காது, கம்பைன் ஆகுறப்ப அஃபிக்ஸாக மாறும், அப்போ தான் மீனிங் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டீச்சரில் டீச்சுன்றது ரூட் வேர்டு, அதில் வந்து நம்ம டீச்னாலும் நம்ம சொல்லி கொடுக்குறோம்னா ஈஆர் அப்படின்னா அந்த ஆசிரியரை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வர்றது தான் ரூட் அண்ட் ஸ்டெம் வேர்டு. இது வந்து ஷார்ட் கொஸ்டின்ஸில் கேட்பாங்க. செக்மெண்டிங் வேர்ட்ஸ் இன்டூ இட்ஸ் கான்ஸ்டியூண்ட் மார்ஃபிம்ஸ், ஒரு வேர்டை வந்து எப்படி பகுதிகளாக பிரிக்கிறது. ரீபேமெண்ட், ரீ வந்து ப்ரிஃபிக்ஸ், பே வந்து நா, தென் மென்ட் அப்படின்றது அஃபிக்ஸா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மார்ஃபியம் ஸ்ட்ரக்சரலை வந்து நம்ம பிரிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ஃபாலஜிக்கல் டிஸ்கிரிப்ஷன், அதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குது இன்ஃப்ளெக்ஷனலுக்கும் டெரிவேஷனல் மார்ஃபியமுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்ஃப்ளெக்ஷன் வந்து நெவர் சேஞ்ச் த கிரமட்டிக்கல் கேட்டகரி, அது வந்து கிராமரை வந்து சேஞ்ச் பண்ணாத மீனிங் அப்படியே தான் இருக்குது, பே பேமெண்ட், ஓல்டு ஓல்டு அப்படியே தான் இருக்குது. ஆனால் டெரிவேஷ்னல் மார்ஃபியம் என்ன செஞ்சோம்னா கிரமட்டிக்கல் கேட்டகரியை சேஞ்ச் பண்ணும், இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. தென் மார்ஃப்ஸுக்கும் அலோமார்ஃப்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அலோமார்ஃப் இஸ் அ வேரியன்ட் ஃப்ரம் மார்ஃபியம், அதாவது வேரியன்ட் ஃபார்ம் ஆஃப் மார்ஃபியம், மார்ஃபியமோட ஒரு டிஃப்ரெண்ட் வகை தான் அலோமார்ஃப். இட் இஸ் அலோமார்ஃப் அபவுட் சவுண்ட் அண்ட் ஃபோனட்டிக்கல் சிம்பிள் பட் டசன் சேஞ்ச் த மீனிங். அலோமார்ஃப் ஹாஸ் டிஃப்ரெண்ட் இன் ப்ரொனன்சியேஷன் அண்ட் ஸ்பெல்லிங் அக்கார்டிங் டு தி கண்டிஷன், இட் மீன்ஸ் தட் அலோமார்ஃப் வில் ஹாவ் டிஃப்ரெண்ட் சவுண்ட் ப்ரொனன்சியேஷன் அண்ட் ஸ்பெல்லிங் இன் டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ். டிஃப்ரெண்ட் சவுண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் இருக்கும், அதுதான் அலோமார்ஃப். மார்ஃப் அப்படின்றது கிராமட்டிக்கல் யூனிட், அலோமார்ஃப் அப்படின்றது அது ஃபோனாலஜிக்கல் யூனிட். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம், இப்போ கார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மார்ஃபியம், அதில் வந்து கார் பிளஸ் எஸ் இருக்க காஸ் அப்படின்னு சொல்கிறப்ப ப்ளூரலாக மாறுது. அப்போ கார் தான் கார் அப்படின்னு தான் நம்மளுக்கு மாறும். சில மார்ஃப்ஸ் எடுத்திங்கன்னா விமன், உமன், சரிங்களா, மென், மேன், இந்த மாதிரி மாறுறது தான் அலோ, அந்த ப்ரனன்சியேஷன் சேஞ்ச் ஆகுது இல்லையா, அதுக்கு பேர் அலோமார்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்ததெல்லாம் இப்போ சம்மப் பண்ணியிருக்கோம். மார்ஃபாலஜி அப்படின்றது எதை பற்றி படிக்கிறதுனா வேர்ட் ஸ்ட்ரக்சர், வேர்ட் ஃபார்மேஷன். இட் இஸ் அ ஸ்மாலஸ்ட் பார்ட் ஆஃப் வேர்ட் இஸ் கால்ட் மார்ஃபியம். மார்ஃபியம் ஹேன் பி கிளாசிஃபைட் இன்டூ ப்ரீ அண்ட் ஃபார்ம் மார்ஃபியம். ப்ரீ மார்ஃபியம் ஹேன் பி கிளாசிஃபைட் இன்டூ லெக்சிக்கல் ஃபங்க்ஷனல், ஃபார்ம் மார்ஃபியம் இன்ஃப்ளெக்ஷனல் டெரிவேஷனல். அதோட அலோ ஃபார்ம்னா என்ன, ஃபார்ம்ஸ்னா என்ன, எல்லாத்துக்குரிய டிஃப்ரென்ஸாக பார்த்துருக்கோம். ஸோ தேங்க்யூ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.